வெல்கம் டு ரியாமி கிரியேஷன்ஸ். ஹாய், இன்றைக்கி லன்ச் மெனு என்னென்னு பார்க்கலாமா? சூப்பராக ஒரு அரிசி பருப்பு வெஜிடபிள்ஸ் போட்டு ஒரு ரைஸ் பண்ணியிருக்கோம். அதாவது வெஜிடபிள் அரிசி பருப்பு ரைஸ். இதுக்கு போட்டுக்கிறதுக்கு முருங்கைக்காய் போட்டு ஒரு கார பொரியல். முருங்கைக்காய் நல்லா வேக வச்சுட்டு சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு தேங்காயை நல்லா மிக்சியில் ஒரு க்ரன்ச்சியாக அடித்து அதில் போட்டு ஒரு முருங்கைக்காய் பொரியல். அதுக்கப்புறம் சைடிஷ்க்கு மொறுன்னு ஒரு பொட்டேட்டோ சிப்ஸு. இந்த சாதத்தை ஒரு கரண்டி பிளேட்டில் வச்சு சூப்பராக 2 ஸ்பூன் நெய் விடுங்க. அந்த நெய் அப்படியே மேலே மினு ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த முருங்கைக்காய் பொரியல் கூடவும் இந்த சிப்ஸ் கூடவும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.